உலகத்தோட டாப் 5 ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல் இந்த பட்டியலில் இந்தியாவோட பேர் இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த டாப் 5 ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ராணுவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிடுங்க. சேம் டைம் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல் அப்படின்னா என்ன? எனிமியோட ஏர்கிராஃப்ட் அழிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு கைடடு மிசைல் சிஸ்டம் தான் ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல். இதை ஏர், சி, கிரவுண்ட், அதாவது நில வழியாகவும் நீர் வழியாகவும் கடல் வழியாகவும் நம்ம தாக்குதல் செய்ய முடியும். இது எந்த மாதிரி ஒர்க் ஆகும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஃபஸ்ட்டு எனிமியோட மிசைலை டிடெக்ட் பண்ணோம், நெக்ஸ்ட்டு அதை ட்ராக் பண்ணி அது கூட கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக இன்டர்செப்டிங் சொல்லுவாங்க, இன்டர்செப்டிங் பண்ண ட்ரை பண்ணோம். இந்த 3 விஷயத்தை பண்ணதுக்கு அப்புறம் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக எனிமி மேலே நம்மளால் மிசைலை லான்ச் பண்ண முடியும். அந்த மாதிரி நம்ம எனிமியோட மிசைலை தாக்கி அழிச்சிட்டோம் அப்படின்னா அதை நியூட்ரலைசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ நீங்கள் யோசிக்கலாம், எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்றது. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் விஷயம், மிலிட்ரியோட சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக. ரெண்டாவது விஷயம், மிலிட்ரியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்டு நம்ம இந்தியாவோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பாதுகாக்கிறதுக்காக. மூணாவது, சிவிலியன் ஏரியாஸ், ராணுவ வசதி இல்லாத எல்லா இடங்களும் இந்த கேட்டகரிக்குள்ளே வரும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதற்காக ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைலை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது. இப்போ வாங்க அந்த 5 ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைலை ரிவர்ஸாக பார்ப்போம். நம்மளோட இடத்துல 5ஆவதாக இருக்கிறது சைனீஸ் HQ-9 லாங் ரேஞ்ச் ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல் சிஸ்டம். இதோட ஆரிஜின் சைனா தான் இதோட ஓன் மேனுஃபேக்சரும் கூட. இதோட ரேஞ்ச் எவ்வளோ அப்படின்னா 120 கிலோமீட்டரில் இருந்து 250 கிலோமீட்டர் வரைக்கும் தாக்கி அளிக்கக்கூடிய திறன் வாய்ந்தது. இதோட ஸ்பீட் மேக்ஸிமம் எவ்வளோ அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகலை, பட் இதோட மினிமம் அண்டு மீடியம் ஸ்பீட் எவ்வளோ அப்படின்னா மேட்ச் 4, அதை விட அதிகமாக போகக்கூடிய அளவுக்கு திறன் வாய்ந்தது. இந்த மிசைலில் சைனா யூஸ் பண்ணுற சிஸ்டத்தோட பேர் செமி ஆக்டிவ் ரேடார் ஹோமிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மிசைலை நம்மளால் கிரவுண்டில் இருந்து லான்ச் பண்ண முடியும், சர்ஃபேஸில் இருந்து லான்ச் பண்ண முடியும். அதாவது நம்ம கப்பல் மூலமாகவும் இல்லை சில இராணுவ தளங்கள் மூலமாகவும் இல்லை அப்படின்னா வான் வழியாகவும் லான்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மொத்தம் 3 டைப் இருக்குது. HQ-9, HQ-9 ஆல்ஃபா, HQ-9 பிராவோ அப்படின்னு மொத்தம் 3 வெரைட்டி வந்து இருக்குது. இப்போ நம்மளோட இடத்துல 4ஆவதாக இருக்கிறது US SAM MIME 104 பேட்ரியாட். இதோட ஆரிஜின் USA தான். ரேஞ்ச் எவ்வளோ அப்படின்னா 160 கிலோமீட்டர் வரைக்கும் இதால் தாக்கி அடிக்க முடியும். இதோட மேக்ஸிமம் ஸ்பீடு 5630 கிலோமீட்டர் பெர் ஹவரில் இருந்து 6170 கிலோமீட்டர் பெர் ஹவர் வரைக்கும் போகக்கூடிய திறன் வாய்ந்தது. இந்த உருவாக்குன கம்பெனிஸ் என்னென்ன அப்படின்னா ரேத்தியன், லாக்ஹீட் மார்டின், போயிங் அப்படின்ற 3 நிறுவனங்களும் இணைஞ்சு உருவாக்கியிருக்காங்க. இதோட டைப் என்ன அப்படின்னா, ஆனால் இந்த மிசைலை நம்மளால் சர்ஃபேஸ் டு ஏர், அதாவது நம்ம இராணுவ தளங்கள்லேருந்து நம்ம ஏரில் வந்து அட்டாக் பண்ண முடியும். இது ஒரு ஆன்டி பேலிஸ்டிக் மிசைல் அப்படின்னு சொல்லலாம். கரண்ட்டாக இந்த மிசைல் USA கிட்ட மொத்தம் 10,000 மிசைல் வந்து இருக்குது. இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக வந்திருக்கும். இப்போ நம்மளோட இடத்துல 3ஆவது இடத்துல இருக்கிறது பிரெஞ்சு இட்டாலியன் SAM-T. இதோட ஆரிஜின் பிரான்ஸ் அண்ட் இட்டாலியும் இணைஞ்சு உருவாக்கியிருக்காங்க. பிரெஞ்சு இட்டாலியன் SAM-T மிசைலோட ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இதால் எல்லா வெதர் கண்டிஷனையும் ஏற்ற மாதிரி சர்வே பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இதை எனிமியால் ஜாமிங் அண்டு இன்டரப்டிங் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மிசைலை நம்மளால் ஏர் டு ஏர், சர்ஃபேஸ் டு ஏர் அப்படின்னு யூஸ் பண்ணிக்கிறலாம். மேக்ஸிமம் பிரெஞ்சு அண்ட் இட்டாலியன் அவங்களோட போர் கப்பல்களில் யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. இதோட மேக்ஸிமம் ஸ்பீட் எவ்வளோ அப்படின்னா 1.4 கிலோமீட்டர் பெர் செகண்டில் போகிற அளவுக்கு ஒரு வேற லெவலான மிசைல் அப்படின்னு தான் சொல்லணும். இதோட மேக்ஸிமம் ஸ்பீடு எவ்வளோ அப்படின்னா மேட்ச் 4.5 ஸ்பீடை வந்து ரீச் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளோட இடத்துல 2ஆவது இருக்கிறது SAM ஆர் GTM டேவிட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ஆரிஜின் இஸ்ரேல். இந்த SAM ஆர் GTM டேவிட்ன்ற மிசைலால் மீடியம் டு லாங் ரேஞ்ச் ஏர் மிசைல் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த மிசைலை இஸ்ரேல், US அண்டு ரஃபேல் ப்ளஸ் ரேத்தியன் இந்த 4 நிறுவனங்களும் சேர்ந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்றது ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயம்தான். பட் இந்த மிசைலை இஸ்ரேல் தன்னோட ப்ரொடக்ஷனுக்காக தான் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இஸ்ரேல் ஃபஸ்ட்டு MIME 23 ஹாக் அப்படின்ற ஒரு மிசைல் வச்சுருந்தாங்க. அந்த மிசைலை மோடிஃபை பண்ணி தான் MIME 104 பேட்ரியாட் அப்படின்ற
இந்த மிசைலை இஸ்ரேல் உருவாக்கியிருக்காங்க. இப்போ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த நம்மளோட இடத்துல ஃபர்ஸ்டா இருக்கிறது S-400 ட்ரிம்ப். இதோட ஆரிஜின் ரஷ்யா. இதோட டிஸ்டன்ஸ் மேக்ஸிமம் 800 கிலோமீட்டர் வரைக்கும் தாக்கி அளிக்கக்கூடிய திறன் வாய்ந்தது. இந்த ஒரு மிசைலை நம்மளால் மொபைல்லையும் ஆக்டிவேட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இதால் சர்ஃபேஸ் டு ஏர் அட்டாக் மட்டும்தான் பண்ண முடியும். இந்த S-400 ட்ரிம்ப்ன்ற மிசைலால் 4th ஜெனரேஷனோட லாங் ரேஞ்சு மிசைல் அப்படின்னு அழைக்கப்படுது. இதோட ஸ்பீடு எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஸ்தம்பிச்சு போயிடுவீங்க. 17,000 கிலோமீட்டர் பெர் ஹவரில் ரீச் பண்ணுற அளவுக்கு, அதாவது சவுண்டோட ஸ்பீடை விட 13 மடங்கு வேகம் உள்ள ஒரு வேற லெவலான மிசைல் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மிசைலுக்கு முன்னாடி ரஷ்யா கிட்ட இருந்த மிசைல் பேரு S-200 அண்ட் அதோட அப்டேட்டட் வெர்ஷன் S-300. இந்த விஷயத்தை அடிப்படையாக வச்சு தான் உருவாக்கியிருக்காங்க. இப்போ வாங்க பார்க்கலாம் கவுண்டர் மெஷர்ஸ். அதாவது மிசைலை அழிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு மெத்தட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இருக்கு. அதில் மொத்தம் 3 மெத்தட்ஸ் இருக்கு. ஃப்ளேர்ஸ், சாஃப், எலக்ட்ரானிக் ஜாமிங். இந்த 3 விஷயத்தை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக வேணாம், ரொம்ப ஷார்ட்டாக நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மெத்தடு சாஃப். இந்த மெத்தட் மூலமாக வானத்தில் இருக்க மேகம் மாதிரியான ஒரு புகை மண்டலத்தை உருவாக்கிட்டு எனிமியை கன்ஃபியூஸ் பண்ணி விடுறது. அதாவது அந்த மிசைலால் கரெக்டாக இன்டர்செப்ட் பண்ணி அழிக்க முடியாத அளவுக்கு கன்ஃபியூஸ் பண்ணி விடுறது தான் சாஃப். செகண்டு ஃப்ளேர்ஸ். ஃப்ளேர்ஸ் மெத்தடில் தீப்பந்தங்களை உருவாக்கி, அதாவது ஒரு ஏர்கிராஃப்டால் ஃபயரிங் மூலமாக ஒரு தீயை உருவாக்கி அந்த மூலமாக கன்ஃபியூஸ் பண்ணுறது. தேர்ட் மெத்தட் எலக்ட்ரானிக் ஜாமிங். இதில் என்ன அப்படின்னா நம்மளோட ஆப்போனண்ட்டுக்கும் நம்மளுக்கும் இடைப்பட்ட கம்யூனிகேஷனை கட் பண்ணி அவங்கள கன்ஃபியூஸ் பண்ண வைக்கிறது. இது மட்டும் இல்லாமல் ஃபியூச்சரில் வர்ற இந்த மிசைல்ஸ் ஃபுல்லாமே ஏஐ டெக்னாலஜியை வச்சு உருவாக்குறாங்க அப்படின்றது எல்லா நாடுகளுக்குமே இது ஒரு எஃபெக்டிவாகவும் அக்யூரசி அதிகமாக இருக்கிறதாகவும் எதிர்பார்க்கப்படுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் யுவர் சப்போர்ட். நன்றி.